ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டிஎம்எஸ். நான் தான் உங்கள் சித்திக்கு. இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பெரிய அன்பேக்கிங் ஒன்று. இந்த மாதிரி இந்த பாக்ஸ் தான். ஸோ இதை தான் நம்ம வந்து அன்பேக்கிங் பண்ண போகிறோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வாஷிங் மிஷின், செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின். ஆக்சுவலாக வந்து எங்கள் வீட்டில் ஆல்ரெடி வந்து எல்ஜி வாஷிங் மிஷின் தான் இருந்துச்சு, செமி ஆட்டோமேட்டிக்கு. ஸோ அதே மாதிரி எல்ஜி தான் வாங்கலான்னு சொல்லி போயிருந்தோம். பட் வந்து சாம்சங் அதை விட கொஞ்சம் பெஸ்ட்டாக இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. ஸோ அதனால் வந்து நாங்கள் சாம்சங் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ செமி ஆட்டோமேட்டிக் தான். ஸோ அன்பேக்கிங் பண்ணிடுவோமா? அன்பேக்கிங் பண்ணிவிட்டு அதை பற்றின டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம டெலிவரி பார்த்துருவோம். அதான் நாங்கள் கடையில் போய் டேரெக்டாக வாங்கினதுனால அவங்களே வந்து ஆட்டோவில் கொண்டு வந்து கொடுத்தாங்க. பட் அதுக்கு வந்து 350 rupees சார்ஜ் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இது வந்து புது மிஷின் நல்லா இருக்கா இல்லையான்னு தெரியல. அதை விட முக்கியமான விஷயம், எங்களுடைய வந்து 15 வருஷமாக எங்கள் வீட்டில் இருந்த ஃபஸ்ட்டு வாஷிங் மிஷின் ஸோ போகுது அப்படிங்கும்போது ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஓகே, அது வந்து 500 ரூபாய்க்கு தான் எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கும்போது அது இன்னும் வருத்தமாக இருந்துச்சு. ஸோ இதோட ரேஞ்ச் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 13,900 தான் இதோட மேக்ஸிமம் ரேட்டு. ஸோ நமக்கு வந்து எவ்வளோக்கு வாங்கியிருக்கோம் அப்படின்னா 11,800 வாங்கியிருக்கோம். ஓகே, ஸோ இது வந்து ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா மார்ச் 2020. இப்போ இந்த மந்த் வந்து ஆகஸ்ட்டு. ஸோ மார்ச், ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட். ஸோ அந்த 6 மாதம் கரெக்டாக நம்ம வந்து வாங்கிட்டோம். இது வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுவாங்க. பட் நான் என்ன பண்ணுறேன், டேரெக்டாகவே போய் கடையில் வந்து பல விசாரணைகள் போட்டு தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ அதனாலே வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாக ஃபீல் ஆச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து அன்பேக்கிங் பண்ணிவிடுவோம். ஹாப்பி பர்த்டே டு யூ அப்படிங்கிற மாதிரி அன்பேக்கிங் பண்ணியாச்சு. கேக் வெட்டியாச்சு. ஸோ ஓப்பன் பண்ணதும் உள்ளே வந்து அழகாக அது வந்து தர்மாக்கோல் வச்சு நமக்கு வந்து பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ நைஃப் பத்திரமா இருக்கட்டும். ஃபஸ்ட் வந்து தர்மாக்கோல் ஃபார் த சேஃப்டி இல்லையா? ஸோ எவ்வளோ பெருசு பார்த்தீங்களா? இது மட்டும் எங்கள் வீட்டில் வச்சோம், எங்கள் வாண்டு உடச்சி போட்டு ஊட்ட காலி பண்ணிடும். ஓகே, ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா இந்த பாக்ஸ் அப்படியே தூக்கிடலாம். டடன் டடன் டடன். ஓகே, ஸோ பிரிச்சாச்சு. ஓகே, அகெயின் ஒரு பிளாஸ்டிக் கவர் இருக்குது. ஸோ அதையும் நாங்கள் எடுத்துருவோம். ஓகே, பக்கத்தில் வாங்க. ஓகே, இதுதான் வந்து அந்த சாம்சங் 7 kg உடைய வாஷிங் மிஷின். ஓகே, இது வந்து ஸ்பின்னருக்கான அந்த ரெகுலேட்டர் டைமர் அண்டு ட்ரைன் செலக்டர், நம்ம வந்து தண்ணி வந்து வெளியாக்கிறதுக்காக. அண்ட் வந்து இது வந்து ஜென்டில் அண்ட் நார்மல் ஹெவின்னு சொல்லி 3 ஆப்ஷனில் வந்து ஒரு ரெகுலேட்டர் கொடுத்துருக்காங்க. அண்ட் இது வந்து நம்ம வாஷ் டைமருக்காக 3 நிமிஷம், 6 நிமிஷம், 9 நிமிஷம், 12, 15 அப்படிங்கிற மாதிரி நம்ம நார்மலாக வைக்கிற அந்த ரெகுலேட்டர் டைப் தான். ஸோ டைமர் டைப் தான். ஸோ இதில் வந்து நம்ம வந்து வாட்டர் செலக்டர் வந்து நம்ம பண்ணிக்கலாம். இது ட்ரையருக்கு போகிறதுக்கு அண்ட் வந்து இதுக்கு துவைக்கிறதுக்கு. ஓகே, ஸோ அது கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து மேலே பார்த்திங்கன்னா 5 years வாரண்ட்டி ஆன் வாஷ் மோட்டார். ஓகேங்களா? ஸோ அதுக்காக வந்து கொடுத்துருக்காங்க. 5 years வந்து நம்ம இந்த வாஷ் மோட்டர் இருக்குல்ல, ஸோ அதுக்காக. அண்ட் இதில் வந்து பவர் சேவிங் பார்த்தீங்கன்னா 5 star உடைய பவர் சேவிங் கைடன்ஸ் ஒரு ஸ்டிக்கர் விட்டுருக்காங்களா. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எனர்ஜி கன்சப்ஷன் ஒன்று இருக்குது. இது வந்து 0.0131. ஓகேவா? அந்த அளவு தான் வந்து நமக்கு வந்து பர் ஹவர் வந்து பவர் எடுத்துக்கும். ஓகே, ஸோ ஓவரால் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சாம்சங் செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் இதுதான். ஓகே, ஸோ பின்னாடி பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஷோ பின்னாடி பார்ப்போம். அண்ட் பின்னாடி பார்த்திங்கன்னா கொஞ்சம் லென்த்தாக இருக்கக்கூடிய கேபிள் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ நம்ம வந்து வேணாலும் இது பண்ணிக்கலாம். அண்ட் வந்து நமக்கு வந்து அவுட்ரு வெளியில் தண்ணி வர பைப் இல்லைங்களா? ஸோ இதில் வந்து ஹோஸ் கனெக்ட் பண்ணிக்கணும். அண்ட் இங்கே பார்த்திங்கன்னா மோட்டருடைய இதெல்லாம் கொடுத்துருக்காங்க, கனெக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்த்து நம்ம சர்க்யூட் எதாவது மிஸ் ஆகிடுச்சு நமக்கு தெரியல அப்படின்னா இதை கூட பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அண்ட் வாஷ் மோட்டர் பார்த்திங்கன்னா 460 watts எடுக்குது. அண்ட் ஸ்பின் மோட்டர் பார்த்திங்கன்னா 160 watts எடுக்குது. ஓகே, இதோட பல்செட்டர் பாருங்கள். ஸோ வந்து நமக்கு வந்து 4 ஸ்பின்னர் எடுத்த மாதிரியான பல்செட்டார். ஸோ இது என்ன பண்ணணுன்னா, இதில் அவங்க கடையில் என்ன சொன்னாங்கன்னா, நமக்கு வந்து துணி வந்து முறுக்கி தராது, நார்மலாக வந்து அழகாக எடுத்து கொடுத்துரும் ஸோ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் வந்து இது வந்து ட்ரையர். ஓகே, ஸோ ட்ரையர் அப்போ தான் நம்ம பிடிக்கிறோம். ட்ரை நோஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே இதில் நமக்கு உள்ளேயே இருக்குது. அதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா வாரண்ட்டி கார்டு எல்லாமே இருக்குது. ஓகே, ஸோ வாஷிங் மிஷின் யூசர் மேனுவல் வந்து உள்ளே கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்த்து இன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரெகுலரான ஒரு விஷயம் தான் இல்லையா? ஓகே, ஸோ அவ்வளோதான். நார்மலாக இதில் செமி ஆட்டோமேட்டிக்கில் நம்ம எதுவும் பெருசாக சொல்கிறது அளவுக்கு இல்லை. ஸோ இதில் மெயினாக வந்து என்ன ஃபீச்சர், என்ன ஒரு இது அப்படின்னு சொன்னால், இந்த பாடி வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போலாம் வந்து ஃபேப்ரிக்கில் தான் வருது, பிளாஸ்டிக் ஃபேப்ரிக்கு. ஸோ இந்த பாடி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு மற்ற பிராண்டை பார்க்கும்போது கொஞ்சம் நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் இது பெஸ்ட்டாக வாங்கியாச்சு. அண்ட்
இதில் என்னென்ன பண்ணணும் எதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நமக்கு சில பல இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க, வார்னிங் கொடுத்துருக்காங்க, ப்ரிகாஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா இதில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. ஓகேங்களா? பொதுவாகவே நம்ம வாங்கக்கூடிய அப்ளைன்ஸில் வந்து இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதை வந்து கரெக்டாக நீங்கள் படித்து மெயின்டைன் பண்ணாலே உங்களோட அப்ளைன்ஸை நீங்கள் பாதுகாப்பாக லைஃப் லாங் எடுத்துகிட்டு போகலாம். ஓகே. ஸோ வந்ததும் பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பா விளையாட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுதான் அந்த ஃபுல் செட்டப் ஆஃப் வாஷிங் மிஷின். ஓகே. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து வீல் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த வீலையும் நம்ம எடுத்து பார்த்துடலாம், வீல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தர்மாக்கோல்லேருந்து எடுத்துடலாம். ஓகே. ஸோ எங்கே வீல் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அடியில் பாட்டம் பாருங்கள், பக்கத்தில்ப்பா. ஸோ இங்கே வந்து ஒன் சைடு மட்டும் வீல் கொடுத்துருக்காங்க. எதுக்கு அப்படின்னா நம்ம லைட்டாக தூக்கி அப்படியே வந்து ஆப்ரேட் பண்ணுறதுக்காக தான் இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா புஷ் நம்ம கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் ஷேக் ஆகிற மாதிரி ஜிக்ஸாக்கான புஷ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேடு பள்ளத்தில் வந்து ஆட்டோமேட்டிக்காக நின்றுக்கும். ஓகே. ஸோ இது எதுக்காக வீல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைட்டாக இந்த மாதிரி தூக்கிட்டு நம்ம எங்கேயாவது நகர்த்திட்டு போகிறதுக்காக தான் இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன், கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஓகே. ஸோ இப்போ நம்ம அந்த ஹோஸ் கனெக்ட் பண்ணிடுவோம். ஸோ இதில் வந்து 2 ஹோஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்று பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ட்ரைனுக்காக, இன்னொன்று வந்து வாட்டர் இன்லெட்டுக்காக. ஸோ இந்த ஹோஸ் எங்கே கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம கொடுத்துருக்காங்க இல்லையா. ஸோ இதில் நம்ம கனெக்ட் பண்ணிவிட்டு டேரெக்டாக நம்ம ஹோஸ் இதில் சொருவிக்கலாம், டேப்பில் சொருவிக்கலாம். ஸோ அதுக்காக தான். ஸோ இது யூஸ் பண்ணுற வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு மற்றபடி நம்ம மாற்றிக்கலாம் வேணும்னாக்க. அண்டு இந்த இது பார்த்திங்கன்னா நமக்கு என்ன சொல்கிறேன், ட்ரைனுக்காக கொடுத்துருக்காங்க இல்லையா. ஸோ இந்த கிளிப்பை வந்து நம்ம அப்படி பக்கத்தில் இது வந்து அழுத்தி பிடிச்சி இன்சர்ட் பண்ணிவிட்டு அவ்வளோதான், இன்சர்ட் பண்ணிட்டு அந்த கிளிப் விட்டோன்னா ஸோ ஸ்ட்ராங்காக நின்றுக்கும், வெளியில் வராது. ஓகே. இது ஹேங் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து இங்கே இது கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல எப்படி ஹேங் பண்ணிக்கலாம். ஓகே. நம்ம மேலே வச்சுக்கலாம். அந்த ப்ளக்கு நம்ம இப்படியே வைக்க முடியாது எப்பயுமே இல்லையா. ஸோ அது வந்து ஜஸ்ட் ஒரு எங்கேயாவது ட்ராவல் பண்ணணும் இல்லை பேக் பண்ணி அனுப்பணும் அப்படின்னாக்கா நம்ம அந்த மாதிரி வச்சு அனுப்பிச்சிக்கலாம். கொஞ்சம் லென்த்தான ஒயர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ கொஞ்சம் தூரத்துக்கு கூட நம்ம வச்சுக்கலாம். ஓகே. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தோன்னா 1-2 மீட்டர் ஒயர் இருக்குது. இப்போ நம்ம வந்து பவர் கொடுத்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இப்போ நான் வாஷ் டைமர் வந்து ஆன் பண்ணுறேன். ஓகே. ஓகே. இப்படி ஸ்பின் ஆகுது பாருங்கள். ஸோ நம்ம அந்த பட்ஜெட் சவுண்டு. ஓகே. ஸோ இப்போ டைமர் வந்து 2ஆவது நம்ம சவுண்டு வச்சு கேட்கலாம். ஆட்டோமேட்டிக்காக நம்ம தூக்குனவே என்ன ஆகுனா பிரேக் அடிச்சு ஏற்றி விட்றோம். தென் இப்போ நம்ம எங்கே நம்ம ரன் பண்ண போகிறோமோ அங்கே வந்து நாங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டோம். ஸோ எங்கே வைக்கணுமோ கரெக்டாக அந்த இடத்துல வச்சு கரெக்டாக வந்து இன்ஸ்டால் பண்ணியாச்சு, ஹவுஸ்லாம் கனெக்ட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ எப்படி கனெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இதில் வந்து நாங்கள் ஆல்ரெடி டேப் வச்சுருந்தோம். ஸோ அந்த டேப்பில் வந்து புதுசாக அந்த வாட்டருக்கான கொடுத்த அந்த ஹோஸை வந்து நான் அந்த ரப்பர் சைடு இருக்கிறத நல்லா புஷ் பண்ணி ஏற்றிக்கிட்டேன், நல்லா டைட் பண்ணி. அடுத்த இன்னொரு அவுட்புட் எடுத்து வந்து நம்ம மிஷினில் வந்து கனெக்ட் பண்ணிக்கிட்டோம். ஸோ இதோட அந்த கனெக்டிங் கொடுத்தது வந்து 2 இடத்துக்கு போகும். ஒன்று வந்து வாஷ் அண்ட் வந்து ஸ்பின்னுக்கு போகும். ஸோ இப்போ நான் ஓப்பன் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா வாஷ் அப்படிங்கிற இந்த ட்ரம்முக்கு, அதாவது நம்ம வாஷ் பண்ணக்கூடிய அந்த இடத்துக்கு வந்து தண்ணி ஊற்றுது. ஸோ இதில் வந்து ஸ்பின்னுக்கு அப்படிங்கிறதுக்கு நம்ம ஆப்ஷன் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த சின்ன ஒரு பட்டன் அதை காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இந்த ஸ்பின் எங்கே தண்ணி வந்து ஊற்றும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம ஓப்பன் பண்ணதும் இங்கே பார்த்தீங்கன்னா ஸோ இந்த இடத்துல ஒரு ஹோல் மாதிரி ஒன்று தெரியுதா பாருங்க. இந்த ஹோலில் தான் நமக்கு வந்து அவுட்புட் வந்து தண்ணி வந்து ஊற்றும். ஸோ இதில் எதுக்காக ஊற்று அப்படின்னா நம்ம வந்து துவைச்சதுக்கு அப்புறமா வந்து இதில் நம்ம அலசினதுக்கு அப்புறமா நம்ம இதில் போட்டு சும்மா கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம வந்து மறுபடியும் ட்ரை அலசிக்கலாம். அந்த ஆப்ஷனுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நான் வந்து ஸ்பின்னுக்கு வந்து மாற்றிக்கிட்டேன். ஸோ இதை ஓப்பன் பண்ணதும் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி ஊற்றும். ஸோ இந்த மாதிரி ஊற்றும் போது என்ன ஆகுனா துணியில் இருக்க மொத்த துணியில் வந்து நமக்கு வந்து தண்ணி படும். ஸோ வந்து அப்படியே வந்து அலசின மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். பட் வந்து அது வந்து பெட்டர் இல்லை, நம்ம தனியாக பக்கெட் வச்சு அலசுறதே பெட்டரான விஷயம். ஸோ இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து இதை ரன் பண்ண போகிறோம். ஸோ கண்டினியூஸாக நாங்கள் வந்து ரன் பண்ணிவிட்டு 3 நாள் கழிச்சு தான் நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ 3 நாள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது வந்து 3வது நாள். ஸோ கம்ப்ளீட்டாக வந்து நாங்கள் வந்து மிஷினை வந்து அதாவது 3 நாள் வந்து துணி துவைச்சி பார்த்தாச்சு. ஸோ நல்லாவே இருக்குது, எந்த ஒரு மேஜர் ஃபால்ட்டும் ஆகலை. இது வரைக்கும் எந்த ஃபால்ட்டும் ஆகலை. ஏதாவது புதுசாக நம்ம வாங்கும் போதே வந்து மேஜர் ஃபால்ட் ஆக வாய்ப்பு இருக்கு இல்லையா. ஸோ
நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ இதெல்லாம் பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் நமக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த 3 நாளில் எந்த ஒரு இஷ்யூவே நமக்கு தெரியல. சூப்பராக வந்து இன்லெட் வாட்டர்லாம் வருது, எந்த ஒரு லீக்கேஜும் இல்லை, நல்லாவே இருக்குது. ஸோ இந்த சாம்சங் செமி ஆட்டோமேட்டிக்கை வந்து நீங்கள் நம்பி வாங்கலாம். ஓகே, ஸோ நாங்கள் பாருங்கள் போர்வையெல்லாம் வந்து துவைச்சோம். போர்வை துவைக்கும் போது நாங்கள் என்ன பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஹெவியில் போட்டுக்கிட்டோம். ஹெவி அப்படிங்கும்போது என்னென்னா நம்ம வந்து ஹெவியான, அதாவது மோட்டரோட ஆர்பிஎம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நமக்கு வந்து அதிகப்படுத்தி கொடுத்துரும். ஸோ அதுக்காக தான் இந்த ஹெவின்ற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நார்மல் அப்படிங்கிறது நார்மலாக நம்ம வந்து துணியை போட்டு நம்ம துவைக்கிறது. ஜென்டில் அப்படிங்கிறது கம்மியான துணி இருந்துச்சு, ஒரு இப்போ 2 செட்டு 3 செட் தான் போடுறீங்க அப்படின்னா ஜென்டில் வச்சு நீங்கள் ஓட்டிக்கலாம். அதுக்காக தான் இந்த ரெகுலேட்டர் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ நல்லாவே இருக்குது. ஸோ இதை நம்பி நீங்கள் வாங்கலாம். ஸோ இந்த வீடியோட இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் இதை பற்றின விஷயங்கள் உங்கள் வீட்டில் இருக்குது இந்த மிஷின் அப்படின்னா நீங்கள் வந்து இதோட கருத்தை நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். ஸோ இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ, பை பை, நெக்ஸ்ட் வீடியோ, பை.